சிட்டுக்குருவியின் கனவு. சூரியன் மெதுவாக உதிக்கும் பொழுது வானம் ஆரஞ்சு நிறமாக ஒளிர்ந்தது. மரங்களின் கிளைகளில் பல பறவைகள் விழித்துக்கொண்டு குரல் கொடுத்தன. அவற்றில் மிகச் சிறியதாய் இருந்தது சிட்டுக்குருவிய உடல், மஞ்சள் இறகுகள், சிவப்பு மூக்கு, ஆனால் மிக பெரிய கனவு கொண்ட பறவை. கூட்டின் வாழ்க்கை. சிட்டு ஒரு பெரிய பனையமரத்தின் கிளையில் தனது சிறிய கூடில் வசித்தது. அந்த கூடு பனை இலைகள், வைக்கோல், பஞ்சு ஆகியவற்றால் அழகாக கட்டப்பட்டது. ஒவ்வொரு காலையிலும் அது கிளையில் நின்று சீச் சீச் என்று பாடி வானத்தை எழுப்பும். அருகிலுள்ள மரங்களில் பல பறவைகள் இருந்தன. காகன் என்ற கருப்பு காகம், மயிலி என்ற மயில், சிறகு என்ற புறா, கீச்சி என்ற கிளி. அவர்கள் எல்லாம் சிட்டுவின் நண்பர்கள். கனவு. வானத்தின் ராஜா. ஒருநாள் சிட்டு மரத்தின் மேலிருந்து வானத்தில் பறந்து செல்லும் பெரிய கழுகை பார்த்தது. அது தன்னிடமே சொன்னது, ஆஹா, நானும் ஒரு நாள் அப்படி வானத்தில் உயர்ந்து பறக்கணும். அது தினமும் சிறிய சிறிய பயிற்சி ஆரம்பித்தது. காற்று வீசும் நேரத்தில் சிறகுகளை விரித்து பறக்க முயலும், நீண்ட தூரம் பறக்க முயலும். மற்ற பறவைகள் சிரித்தன. காகன் சொன்னது, சிட்டு, உனக்கு அப்படி பெரிய சிறகுகள் இல்லையே, நீ முடியாது. ஆனால் சிட்டு சிரித்தது, சிறகுகள் பெரியதாய் இருந்தால் மட்டும் பறக்க முடியாது, மனசு துணிவாக இருந்தால்தான் வானத்தை அடைய முடியும். புயலின் நாள். ஒருநாள் வானம் கருமையாக மாறியது. பெரிய காற்று வீசியது, மின்னல் ஒளிர்ந்தது. புயல் வந்தது. மரங்கள் குலுங்கின. சிட்டுவின் கூடு சாய்ந்தது. அந்த நேரத்தில் அனைத்து பறவைகளும் பயந்தன. காகன், கிளி, புறா எல்லாம் பெரிய மரத்தின் அடியில் ஒளிந்தன. ஆனால் சிட்டு தனது கூடில் இருந்தபடியே மற்ற பறவைகளின் குழந்தைகளை காப்பாற்ற முயன்றது. அது மயிலியின் சிறிய குஞ்சை தனது கூடு உள்ளே இழுத்து வைத்தது. அது காற்றில் விழுந்து போயிருந்த ஒரு புறா முட்டையையும் தன்னிடம் பாதுகாத்தது. புயல் அடங்கியதும் எல்லா பறவைகளும் ஆச்சரியப்பட்டன. மயிலி சொன்னது, சிட்டு, நீ சிறிய பறவை தான், ஆனாலும் உன் மனசு பெரியது. நீயே நம்மை எல்லாருக்கும் தைரியத்தை கற்றுக் கொடுத்தாய். புது நாள்